வடகிழக்கு பருவமழை கடந்த சில நாட்களாக ஓய்ந்திருந்த நிலையில் சென்னை மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் இன்று மதியம் முதல் திடீரென பலத்த மழை பெய்ய தொடங்கியது. குறிப்பாக புறநகர் பகுதிகளான செங்குன்றம், புழல், மாதவரம், கொளத்தூர், வில்லிவாக்கம் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகள் இன்று காலை முதல் மேகமூட்டமாக காணப்பட்ட நிலையில் திடீரென பலத்த மழை பெய்ய தொடங்கியது. முக்கியமாக சென்னை எம்ஜிஆர் நகரில் 94 மில்லிமீட்டர் மழை இதுவரை பதிவாகியுள்ளது. மீனம்பாக்கத்தில் 50 மில்லிமீட்டர் மழையும், நுங்கம்பாக்கத்தில் 25 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. அதேபோல சென்னை சென்ட்ரல், அண்ணா நகர், எழும்பூர், புரசைவாக்கம், அமைந்தகரை, கிண்டி, சைதாப்பேட்டை, மயிலாப்பூர், சேத்துப்பட்டு உள்ளிட்ட நகரின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக சென்னை தலைமைச் செயலகத்திற்குள்ளும் மழை நீர் புகுந்துள்ளது. இன்று மதியம் தொடங்கிய மழை 3 மணி நேரத்திற்கு மேலாக இடியுடன் கூடிய கனமழையாக பெய்து வருகிறது. இந்த திடீர் மழை காரணமாக வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அவதியுற்றனர். சென்னை கடற்கரையை சுற்றியுள்ள மலைமகங்களை பார்க்கும்போது மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் டி நகர், ஆழ்வார்பேட்டை, ராயப்பேட்டை, நுங்கம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை வெளுத்து வாங்கியுள்ளதால் அங்கு மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்வதை தவிர்க்குமாறு கூறப்பட்டுள்ளது. சென்னையில் கனமழையால் ரிசர்வ் வங்கி சுரங்கப்பாதை மூழ்கியுள்ளது. இதனால் பாரிமுனை நோக்கி செல்லும் வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் திடீரென பெய்து வரும் மழைக்கு மேகவடிப்பு காரணமாக இருக்குமோ என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் கருத்து தெரிவித்திருக்கிறார். அதாவது மயிலாப்பூரில் 200 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதாகவும், என் வாழ்நாளில் இப்படியொரு மழையை நான் பார்த்ததில்லை என கூறிய வெதர்மேன், சென்னையில் 2015 பெய்த ஆண்டு மழைப்பொழிவை இந்த திடீர் மழை முறியடித்து விட்டது என்று கூறியிருக்கிறார். இந்த நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 மணி நேரத்திற்கு இடியுடன் கூடிய கனமழை தொடரும் எனவும், கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும், டெல்டா மாவட்டங்கள், கடலூர், விழுப்புரம் மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட அநேக இடங்களில் மிதமான மழையும், உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழையும் பெய்யலாம் என சென்னை வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது.